ஹலோ மக்களே, வெல்கம் டு சிம்பிள் சர்வைவர் யூடியூப் சேனல். இன்றைக்கி கலர்ஃபுல், டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பீட்ரூட் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்களா? இது ரத்த சோகை பிரச்சனை இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு முதல்ல ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நறுக்கி வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு பீட்ரூட்டை எடுத்து தோல் சீவி அதையும் நறுக்கி வச்சிடலாம். இதோட சேர்த்து ஒரு கேரட்டையும் எடுத்து அதையும் தோல் நீக்கி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் 2 ஸ்பூன் கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வெள்ளை உளுந்து போடணும்னா அதுவும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, 2 காஞ்ச மிளகா, 10 பல்லு பூண்டு எல்லாம் சேர்த்து வதக்கிடலாம். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தையும் இதிலேயே சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்க பீட்ரூட்டையும் கேரட்டையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளியும் சேர்த்து வதக்கிடலாம். இப்போ நாம் சேர்த்துருக்க எல்லா பொருளும் நல்லா பச்சை வாசனை போக வதங்கினதுக்கப்புறமா அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக தேங்காவையும் சேர்த்து 2 நிமிஷம் வதக்கி எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போது மறுபடியும் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம் பருப்பு, 4-5 கருவேப்பிலையை பிச்சு போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் அப்படியே எடுத்து கொட்டி இப்போ கிளறி விட்டிங்கன்னா சூப்பராக சுவையான ஹெல்த்தியான பீட்ரூட் சட்னி ரெடி. பீட்ரூட்டே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சிங்கன்னா 4 தோசை எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்க்கு சிம்பிள் சர்வைவர் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for watching. Bye.